ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மிஸ்டர் பிளாக். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான புறா கூடு பீஜன் ஹவுஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே சிம்பிளாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் புறா வளர்க்கிங்க, உங்களுக்கு புறா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புறா கூடு செய்கிறதுக்கு முதல்ல நம்மளுக்கு அட்டைப்பட்டி தேவை. பார்த்தீங்கன்னா ஒரே அளவில் நான் வந்து 8 அட்டைப்பட்டி எடுத்துக்கிறேன். ஒரே அளவில் இருந்ததுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வேறு வேறு அளவில் இருந்ததுன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுக்காகத்தான் பார்த்திங்க அப்படின்னா இப்போ 2 பெட்டியாக நம்ம வந்து சேர்த்து கனெக்ட் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக சேர்த்து வச்சுட்டு அதை வந்து நான் கட்டி விட போகிறேன். அதை கட்டி விடுறதுக்காக ஒரு ஸ்க்ரூ டிரைவர், ஒரு கம்பி எடுத்துனாலும் நம்ம அந்த இடத்துல வந்து ஹோல் போட்டுக்கலாம். பாருங்கள், கரெக்டாக அந்த மிடில் இந்த 2 அட்டைப்பட்டிக்கும் இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் வர்ற மாதிரி ஹோல் போட்டுக்கலாம். பக்கத்தில் 2 ஹோல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அதை கட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி நான் ஹோல் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி போட்டாச்சு. ஹோல் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதை கட்டுறதுக்கு நான் எதை யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி டை யூஸ் பண்ண போகிறேன். பிளாஸ்டிக் டை. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கயிறை யூஸ் பண்ணுறத விட இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் பாருங்கள், இதை ஒரு ஹோல் வழியாக இந்த பக்கமாக விட்டுட்டு அந்த பக்கமாக எடுத்து நம்ம கரெக்டாக வந்து அதில் லாக் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக லாக் ஆகிரும். பாருங்கள், நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்து நம்ம வந்து லாக் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக நான் லாக் பண்ணி விட்டேன். நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. 2 பெட்டி ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஜாயிண்ட் ஆகிட்டு நல்லா இழுத்து விட்டுக்கலாம் டைட்டாக. பாருங்கள், கீழே உழவே செய்யாது, அந்தளவுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இவன் பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி எல்லா பெட்டியும் நம்ம வந்து 2 கனெக்ட் பண்ணிக்கணும். பார்த்திங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து 2 பெட்டியாக சேர்த்து வச்சு அதே மாதிரி ஹோல் போட்டு அந்த டையை வச்சு போட்டு டைட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா டைட் பண்ணிக்கலாம். நல்லா டைட் பண்ண அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த டை வந்து உருவி வரவும் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்ம டைட் பண்ணியாச்சு. இப்போ 4 நாளாக நம்ம கட்டி பண்ணணும். நம்ம 2 ஜாயின் பண்ணதை அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வந்து 4 ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி கனெக்ட் பண்ணியாச்சு. இது எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதே மாதிரி அந்த 4 நாளாக நம்ம கட்டினதை மொத்தமாக சேர்த்து 8 இந்த 2 இந்த பக்கமாக போட்டு நம்ம வந்து அதே மாதிரி டையை போட்டு டைட் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த பக்கமாக போட்டுக்கிறேன். இந்த பக்கம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பக்கத்தில் இருக்க அந்த நாளும் இந்த நாளும் கரெக்டாக கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா டைட் பண்ணிட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. மொத்தம் 8 சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து வாசல் ரெடி பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பெட்டிலையும் வந்து நம்ம வாசல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா முதல்ல கீழே உள்ளது 2 உள்ளே க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே உள்ள க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே வந்து ஹோல் போட்டுக்கணும். பாருங்கள், இந்த 2 சேர்த்து டைட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஹோல் போட்டுக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இந்த ஹோல் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கிட்டு அதில் நம்ம டையை வச்சு டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அந்த புறா வந்து உள்ளே போடுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வாசலே போதும் நம்மளுக்கு அளவு. அதனால் இந்த மாதிரி பாருங்கள், நல்லா டைட்டாக டைட் பண்ணி வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். வாசல் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எல்லா பெட்டிலையும் நம்ம வந்து வாசல் ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லா சூப்பராகவே இருக்குது. பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஓகே, இப்போ நம்ம வந்து அரிசி சாக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரிசி சாக்கு எடுத்துக்கிறேன் மேலே போட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்காக. இது வந்து பிளாஸ்டிக் சாக்கு தான். அதனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மழை தண்ணியுமே உள்ளே போகாது, கிளியவும் செய்யாது. அதனால் அந்த சாக்கை வந்து நான் எடுத்துக்கிறேன். இது இல்லை அப்படின்னா ஃப்ளக்ஸ் எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் சைடு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சைடை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகிரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி 2 சாக்கு நம்மளுக்கு தேவைப்படும். 2 சாக்கையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வச்சு நம்ம கவர் பண்ண போகிறோம். பேக் சைடில் முதல்ல வச்சு நம்ம கவர் பண்ணிவிட்டு சைட்லேயும் அதே மாதிரி வச்சு 2 சேர்த்து வச்சு இந்த இடத்துல நூலை வச்சு தைக்க போகிறோம். ஊசி நூலை வச்சு நம்ம வந்து தைச்சிக்கலாம். நல்லா ஒரு மடிப்பு மடிச்சுட்டு நம்ம வந்து ஊசி நூலை வச்சு தைச்சி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தண்ணி உள்ளே போகவே செய்யாது. நல்லா சேஃபாக இருக்கும் நம்மளோட கூடு. ஏன்னா அட்டை அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக செட் பண்ணியே ஆகணும். இல்லை அப்படின்னா மேலே செட் போட்டுட்டு அப்படிங்க நம்மளுக்கு வந்து அது பண்ண தேவையில்லை. இருந்தாலுமே தண்ணி கொஞ்சம் பட்டாலும் நம்மளுக்கு வந்து இதுதான். அதனால் நம்ம வந்து சேஃபாக இருக்கிறதுக்கு இதை வந்து பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து தச்சு விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தண்ணி உள்ளே போகாது. நம்மளுக்கு வந்து கூடும் நல்லா சேஃபாக இருக்கும். டெம்பரரியானாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனண்ட்டாகவும் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுற்றி வந்து தச்சுக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த கார்னர் எல்லாமே நம்ம வந்து நீட்டாக தைச்சிக்கணும். 3 சேர்த்து வச்சு கரெக்டாக தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். தண்ணி உள்ளே போகாது. அடிப்பக்கத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடித்து விட்டு கரெக்டாக அடியில் வந்து கீழே மடித்து இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு அதையும் சேர்த்து வச்சு தைச்சி விட்டுக்கலாம். அடிப்பக்கமும் நம்மளுக்கு வந்து நல்லா நீட்டாக தைச்சி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அடிப்பக்கத்துலோடையும் தண்ணி போகாது.
பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக சேர்த்து வச்சு நம்ம தைச்சிக்கணும். கொஞ்சம் அட்டைப்பட்டியையும் சேர்த்து வச்சு நம்ம தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள் சூப்பராக வந்து நம்ம தைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து பிவிசி பைப் வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா அரேஞ்சு பிவிசி பைப்பை இதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து லென்த்தில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் இப்போ இந்த குறுக்க கரெக்டாக அந்த மடிக்கிற அந்த வாசல் வந்து மடிக்கிற அந்த அட்டை பக்கத்தில் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் வந்து டீ போட்டு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். பாருங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கரெக்டாக நம்மளுக்கு வந்து அதில் வந்து ஒரு டீ ஜாயிண்ட் வர்ற மாதிரி கீழே அடியில் ஒரு டீ ஜாயிண்ட்டு மேலே ஒரு எல் ஜாயிண்ட்டு அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல கரெக்டாக கட் பண்ணி அந்த இடத்துல ஒரு டீ, இந்த இடத்துல ஒரு டீ, இந்த இடத்துல ஒரு டீ, இந்த மாதிரி நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கீழேயும் இந்த பக்கத்தில் ஒரு பைப் போட்டு அதுக்கு கீழே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அதில் பின் சைடில் அதே லென்த்துக்கு வந்து நம்ம ஒரு பைப் போட்டு மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மேலேயும் கரெக்டாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு சுற்றி ஒரு லாக் மாதிரி ஆயிரும். பாருங்கள் இந்த மாதிரி பைப்பு போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு மேலே இந்த மாதிரி சின்ன சின்ன பைப்பாக வந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா அந்த பக்கமும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு இந்த சென்டரில் இன்னொரு பைப்பு போட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். பைப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கம்புனாலும் வச்சு கட்டிக்கலாம். பைப்பு இருந்துன்னா பைப்பு, இல்லை அப்படின்னா கம்புனாலும் வச்சு கட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அடிப்பக்கத்துலேயும் ஒரு பைப்பு போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அரை அடியில் ஒரு பைப் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் மேலே தூக்கி இருக்கும். அடியில் தண்ணி போனாலும் நம்மளுக்கு வந்து ஒன்றுமே ஆகாது, நல்லா சேஃபாக இருக்கும். ஓகே, இப்போ நம்மளோட புறாக்கூடு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. காற்றுலையுமே அந்த அளவுக்கு அசையாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து முன் பக்கத்தில் இந்த இடத்துல நம்ம பைப்பு இடையில மாட்டியிருக்க இடத்துல இந்த இடத்துல வந்து ஒரு ஹோல் போட்டு பைப்பையும் இந்த அட்டையும் சேர்த்து வச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த இடத்துல ஹோல் போட்டுக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஓப்பன்லேயே இருக்கும். அதை வந்து அதுக்கப்புறம் புறா வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த மாதிரி நம்ம வந்து டை போட்டு அதை வந்து டைட் பண்ணிக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி அட்டையையும் இந்த பைப்பையும் சேர்த்து வச்சு டையை போட்டு டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல புறா வந்து உட்கார்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, எல்லாத்தையும் நம்ம வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இப்போ வந்து இதில் புறா வந்து நிற்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் இதை வந்து க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்த மட்டும் நம்ம வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த வாசலுக்கு நேராக உள்ள ஏரியாவை மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி கட்டரை வச்சு அதை கட் பண்ணி 2 பக்கமும் நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அந்த இடத்த மட்டும் ஓப்பன் க்ளோஸ் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி நம்ம வந்து அந்த இடத்த மட்டும் இப்படி கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஓப்பன் க்ளோஸ் மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து புறா உள்ளே போனதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் திறந்து விட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஒரு அட்டையை வச்சு அதை க்ளோஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள் இந்த மாதிரி அந்த மேலே இருக்கிறதுல வந்து இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாம். அது வந்து க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல கீழே வந்து இப்படி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து எல்லா இதுலேயுமே பண்ணிக்கணும். பார்த்திங்க அப்படின்னா எல்லா இதுலேயும் பண்ணியாச்சு. நம்ம சூப்பராகவே இருக்குது. இப்போ வந்து நான் இதை கிரில்லோடு சேர்த்து வச்சு கட்டி விட போகிறேன். அதனால் அதே டையை வச்சு நான் வந்து ஸ்ட்ராங்காக கட்டி விட்டுருக்கேன். பின்னாடி இருக்கிற நம்ம ஏற்கனவே ஒரு பைப்பு விட்டுருக்கோம். அந்த பைப்பில் சேர்த்து வச்சு நம்ம வந்து டைட் பண்ணி கட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது அசையாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள் ரொம்பவே சூப்பராக நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பார்த்திங்க அப்படின்னா கட்டி விட்டாச்சு. நம்மளோட புறாக்கூடு சூப்பராக ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது, அழகாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட புறாக்கூடு ரொம்பவே சூப்பராக ரெடி பாருங்கள். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து புறா விட்டு ஓகே இது வந்து செட் ஆகுதா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு புறா உள்ளே விட்டுடலாம். உள்ளே விட்றேன். ரைட், உள்ளே போயிடுச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புறா வந்து உள்ளே விட்டுட்டும் பாருங்கள். புறா வந்து சூப்பராக உள்ளே போய் செட் ஆகிடுச்சு. நம்ம புறா கூட ரொம்பவே சூப்பராக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்கேன்னா தண்ணி மேலே விழாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்மளுக்கு தண்ணி விழுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம இன்னொரு கவரை போட்டு அதை ரோல் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். தேவை இருக்கும்போது நம்ம வந்து ரோல் பண்ணிக்கலாம். மற்ற டைமில் வந்து நம்ம அப்படி கீழே போட்டுக்கலாம். தண்ணி வந்து உள்ளே போகாது, நல்லா சேஃபாக இருக்கும். இதை வந்து டெம்பரரியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், பெர்மனெண்ட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஒரு ஷெட்டு மட்டும் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். தண்ணி சுத்தமாக வந்து உள்ளே போகாது, நல்லா பெர்மனெண்ட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ரெட் ப்ளஸ் சப்ஸ்கிரைப் ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அடுத்த மாதிரி சூப்பரான வீடியோவில் பார்க்குறதுக்கு நான் மிஸ்டர்